தேவனே, நீர் என்னுடைய தேவன். அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்மா மேல் தாகமாயிருக்கிறது. என் மாமிசமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படியே பரிசுத்த தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாக இருந்து உமது வல்லமையும் உம்முடைய மகிமையும் கண்டேன். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. என் உதடுகள் உம்மை துதிக்கும். என் ஜீவனில் மட்டும் கர்த்தரை துதித்து அவரின் நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். நினத்தையும் கொழுப்பையும் உண்டது போல் என் ஆத்மா திருப்தியாகும். என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகள் உம்மை போற்றும். என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராட்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். நீர் எனக்கு துணையாயிருந்த செட்டையில் நெல்லை கழிவுகிறேன். என் ஆத்மாவை தொடர்ந்து பற்றி கொண்டது. உமது வலதுகரம் என்னை தாங்கிறது. என் பிராணி அழிக்க தேடுகிறவர்கள் பூமியின் தாழ்விடங்களில் இறங்குவார்கள். அவர்கள் பட்டயத்தால் விழுவார்கள், நரியலுக்கு இரையாவார்கள். ராஜாவோ தேவனில் கழிவுவார். அவர் பேரில் சத்தியம் அணிகிற யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். பொய் பேசுகளின் வாய் அடைக்கப்படும். சங்கீதம் 63. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.